எங்கள் ஊர் தமிழ்நாட்டின் உங்கள் ஊரின் பெயர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது பசுமையான வயல்கள், நீண்ட நதிகள் மற்றும் மரங்களால் சூழப்பட்ட ஒரு அழகிய கிராமமாகும். எங்கள் ஊர் இயற்கை வளங்களால் நிறைந்துள்ளது. இங்கு வாழும் மக்கள் மிகவும் பணிவானவர்களும் இயல்பான வாழ்வாதாரத்தில் மகிழ்ச்சியாக வாழுபவர்களுமாக உள்ளனர். எங்கள் ஊரின் முக்கிய தொழில் விவசாயம். விவசாயத்திற்கு தேவையான நீர்ப்பாசன வசதிகள் நதிகளிலிருந்து பெறப்படுகின்றன. நெல், கோதுமை, சர்க்கரைவள்ளி மற்றும் பலவித பயிர்கள் இங்கு வளர்க்கப்படுகின்றன. விவசாயத்துடன் இணைந்து சிலர் கால்நடை பராமரிப்பிலும் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அவர்கள் தினசரி வாழ்வாதாரத்திற்கு உதவியாக இருக்கும். ஊரின் முக்கிய அழகில் ஒன்று அதன் பழமையான கோவில்கள் மற்றும் மடங்களாகும். இவை எங்கள் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் முக்கிய அடையாளங்களாகவும் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் கோவில்களில் நடைபெறும் திருவிழாக்கள் மக்கள் மனதில் ஒருமைப்பாட்டையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்துகின்றன. இங்கு உள்ளவை மட்டுமல்லாமல் அருகிலுள்ள மலைகள் மற்றும் குளங்கள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. கல்வி வசதிகளும் எங்கள் ஊரில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. ஒரு நடுநிலைப் பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளி எங்கள் ஊரின் குழந்தைகளுக்கு கல்வி பெறும் வாய்ப்பை வழங்குகின்றன. சிலர் தங்கள் கல்வியை தொடர்வதற்காக நகரங்களுக்கு செல்கின்றனர். மருத்துவ வசதிகளும் உண்டு. ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் அடிப்படை சிகிச்சை சேவைகளை வழங்குகிறது. ஊரில் சாலை வசதிகள் பழமைவாதமாக இருந்தாலும் சமீபத்தில் அரசு தக்கவாய்ந்த முயற்சிகள் மேற்கொண்டு சாலை போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்தியுள்ளது. இதனால் நகரங்களுடன் எளிதாக இணைப்பை ஏற்படுத்தியுள்ளது. எங்கள் ஊரின் மக்களிடையே ஒற்றுமையும் பாரம்பரிய மரியாதையும் காணப்படும். பண்டிகை நாட்களில் அனைத்து மதத்தினரும் சேர்ந்து கொண்டாடுவது இங்கே ஒரு பழக்கம். இது சமூகத்தின் இனப்பெருக்கத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துகிறது. எங்கள் ஊரில் ஏற்பட்டிருக்கும் வளர்ச்சியையும் அடையாளங்களையும் பெருமைப்படுத்தாமல் இருக்க முடியாது. சமீபத்திய காலங்களில் நவீன தொழில்நுட்பம் மற்றும் விவசாய பாய்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இது விவசாயத்தில் மக்களுக்கு பெரும் பலன்களை அளிக்கின்றது. எங்களின் ஊரை பற்றி நினைத்தாலே பெருமையாக உணர்கிறோம். இது எங்கள் வாழ்வில் என்றும் மறக்க முடியாத ஒரு இடமாக இருக்கும்.